பைசன் படம் மாரி செல்வராஜனுடைய படம்னாலே அதில் அரசியல் இருக்கும், பல்வேறு கருத்துக்கள் இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? தென் மாவட்டத்தினுடைய வாழ்க்கையை அச்சு அசலாக பதிவு செய்ததில் அவருடைய முதல் படத்தில் இருந்து பரியேறும் பெருமாளில் இருந்து சாதி ஆதிக்கத்தில் சாமானியர்களாக இருக்கிறவன், எளிய மக்களாக இருக்கிறவன் அந்த வன்முறைக்கு எப்படி இலக்காக மாறுகிறார்கள், அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, எப்படி தங்கள் வாழ்க்கையை கட்டமைச்சுக்கிறாங்க, அவருடைய வாழ்க்கை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத எந்த விதமான பூச்சும் இல்லாமல், மிகைப்படுத்தல் இல்லாமல், அதை அழகியலோடையும் யதார்த்தத்தோடையும் அப்படியே அச்சு அசலாக பதிவு செய்யக்கூடிய ஒரு கலைஞனாகத்தான் மாரி செல்வராஜனை பார்க்குறேன். மற்ற படங்களை விடவும் அவருடைய கடந்த கால படங்கள், சமீபத்தில் வந்த வாழை, மாமன்னன் இப்படி பல படங்களை விடவும் ஒரு மிகச்சிறந்த படமாகத்தான் அதை நான் பார்க்குறேன். பரியேறும் பெருமாளுக்கு பின்னாடி வந்த படங்கள்லேயே அதை தாண்டிய ஒரு படமாக நான் இதை அடுத்த கட்டத்திற்கான ஒரு பாய்ச்சலாக கூட நான் பார்க்குறேன் இந்த படத்தை.